அன்பிற்கினிய நண்பர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம வீட்டு தோட்டத்தை பற்றி பார்க்கலாம். வீட்டு தோட்டத்தை பற்றி எனக்கு என்னென்ன தெரியுமோ அதெல்லாம் உங்களோட பகிர்ந்துக்கலான்ட்டு இருக்கேன். வீட்டு தோட்டத்தை ஏன் இவ்வளோ முக்கியமாக சொல்கிறேன் அப்படின்னாக்க, முதல்ல பூச்சிக்கொல்லி இல்லாத காய்கறிகள் பழங்களை நம்மளால் சாப்பிட முடியும். ஆரோக்கியத்துக்கு மிக மிக அவசியமான ஒன்று. இரண்டாவது ஜெர்மனி மாதிரியான குளிர் பிரதேசங்களில் 6 மாதத்திற்கும் மேலாக சூரியனே வராது. சூரியன் இல்லாததுனால சிறிய சிறிய உயிரினங்கள் மற்றும் சில வகை மரங்கள் செடிகள் தவிர மீதி எல்லாமே பட்டு போயிடும். அதனால இவங்க கோடை காலத்தில் கிடைக்கிற காய்கறிகளையும் பழங்களையும் பதப்படுத்தி அதை தான் அடுத்த 6 மாதம் குளிர்காலத்தில் பயன்படுத்தியிருக்காங்க. எங்கள் மாமியார் இதை பற்றி நிறைய சொல்லியிருக்காங்க. கிறிஸ்டியன் கூட ருமேனியாவில் இருந்தப்போ 14 வயசு வரைக்கும் இந்த மாதிரி தான் உணவை பதப்படுத்தி சாப்பிட்ருக்காங்க குளிர்காலத்தில். இப்போ போக்குவரத்துலாம் வளர்ந்துட்டதுனால நம்மளால் உலக நாடுகள்லேருந்து எல்லா காய்கறிகளையும் பழங்களையும் இறக்குமதி பண்ணிக்கிறாங்க. அதனால எல்லா பருவ காலத்துலேயும் எல்லா நாட்டோடைய பழங்களையும் காய்கறிகளையும் நம்மளால் சாப்பிட்டுக்க முடியுது. என்னை பொறுத்த வரைக்கும் வெப்பமண்டலத்தில் பிறந்தவர்கள் எல்லாருமே ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். தினம் தினம் நம்மளால் புதுசாக காய்கறிகளையும் பழங்களையும் சாப்பிட்டுக்க முடியும். அதனால தாங்க சொல்கிறேன், கூடுமான வரை நம்ம புதினா, மல்லி, கீரைகள் இதெல்லாம் நம்ம வீட்டிலேயே பூச்சிக்கொல்லி இல்லாமல் வளர்க்குறதுக்கு முயற்சி பண்ணி பார்க்கலாங்க. சரி வாங்க, எங்களோட வீட்டு தோட்டம்னு சொல்ல முடியாது, பால்கனி தோட்டம். இந்த 6 மாதத்துக்கு வெயில் இருக்கிற வரைக்கும் நான் எப்படி பராமரிக்கிறேன் அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்கிறேன். எங்களோட பால்கனி அக்டோபர்லேருந்து இப்படி தான் இருக்கும். பாருங்களேன், மரம் எல்லாம் பட்டு போன மாதிரி இருக்கா? இப்படி இருந்த இந்த இடம் இப்ப இப்படி மாறிடுச்சு. மரங்களை எல்லாம் பாருங்க எப்படி வளர்ந்துருக்குன்ட்டு. 6 மாதத்துல கிடு கிடு கிடுன்னு வளர்ந்துருங்க. ஜூலை மாதத்துல பனி, மழையான மழை. செய்திகளில் பார்த்துருப்பீங்க. மேற்கு ஜெர்மனியில் சேதம் அதிகம். நாங்கள் இருக்கிறது தென் ஜெர்மனி. நான் போன வருடத்தோட மண்ணை இந்த 3 வெள்ளை பெட்டிகள்லையும் போட்டு வச்சுருந்தேன். இந்த மண்ணும் மட்டும் பத்தாது அப்படின்றதுனால நாங்கள் கொஞ்சம் மண்ணும் வாங்கிட்டு வந்திருந்தோம். இந்த மண்ணை மார்ச் மாதத்துலேருந்து மரத்தூள், சமையலறை கழிவுகள் போட்டு தயார்படுத்த ஆரம்பித்தேன். சமையலறை கழிவுகளை கொஞ்சம் உலர்ந்தோன்னு தான் மண்ணோட கலக்கணும், இல்லைன்னா புழு வந்துடும். மண்ணெல்லாம் வேணுங்கிற தொட்டிகளில் போட்டு தயாராக இருக்கு. எங்கள் மாமியார் பிப்ரவரி மாதத்துலேருந்து வீட்டுக்குள்ளேயே தக்காளி, மிளகாய் விதைகள் போட்டு பக்குவமாக வளர்த்து கொடுப்பாங்க. அந்த நாற்று கொஞ்சம் வளர்ந்தோன்னே அதை சின்ன சின்ன தொட்டிகளில் மாற்றி பராமரிப்பாங்க. பாருங்க, செடிகள்லாம் நேராக வளர்கிறதுக்கு குச்சி நட்டு அதை பொறுப்பாக நூல் போட்டு கட்டுறாங்க. இவங்க வளர்த்து கொடுக்குற செடி 4-5 வீடுகளுக்கு விநியோகிக்கப்படும். எங்களுக்கு, கிறிஸ்டியன் அண்ணன்களுக்கு, அவங்களோட சித்தி, அத்தை வீட்டுக்குன்ட்டு எல்லாத்துக்கும் கொடுப்பாங்க. இவங்களோட பால்கனியில் ஜன்னல்கள் இருக்கும். ஒரு அறை மாதிரி தான் இருக்கும். அதனால் செடிகள் பாதுகாப்பாக ஏப்ரல் மாதம் வரைக்கும் வளர்த்தி கொடுப்பாங்க. இந்த முறை நீளமான குளிர்காலம், அதனால் மே மாதம்தான் செடிகளை வாங்கிட்டு வந்தோம். எவ்வளவு நேர்த்தியாக இந்த வேலையை செய்திருக்காங்க பாருங்களேன். இவங்களும் விவசாய குடும்பம்தான். நானும் நம்மளோட நாட்டு தக்காளி விதையை கொண்டு வந்திருந்தேன், அதை போட்டிருந்தேன். இப்போ தான் வெளியில் வர ஆரம்பிச்சிருக்கு. இதையெல்லாம் பெரிய தொட்டியில் கவனமாக மாற்றி வச்சேன். வச்ச 3 நாளில் கடுமையான ஆலங்கட்டி மழைங்க. ஒரு தக்காளி செடி மட்டும் உடஞ்சிருச்சு, மீதி எல்லாம் தப்பிச்சிருச்சுங்க. அவங்க கொடுக்கும்போதே தக்காளி எல்லாம் பூவிட ஆரம்பிச்சிருந்தது. இப்போ ஜூலை மாதத்துலேருந்து நாங்கள் தக்காளி பறிக்க ஆரம்பிச்சிட்டோங்க. இவங்க செடியெல்லாம் இந்த மாதிரி கொத்து கொத்தாதாங்க காய்க்குது. இந்த தக்காளி அளவு இவ்வளவுதான், சிறியது தான்.
பெரிய அளவிலான தக்காளியும் இருக்குங்க. இவங்க தக்காளி எல்லாம் புளிக்காதுங்க, இனிக்கும். இந்த தக்காளியில் செய்கிற சட்னி சாம்பார் எல்லாம் நல்லா இனிக்குங்க. இவங்கெல்லாம் மிளகாயே சாப்பிட மாட்டாங்க, ஆனால் மிளகாய் செடி வளர்த்துவாங்க. இது காரமெல்லாம் இருக்காதுங்க, மிளகா மாதிரி பார்க்க தான் இப்படி பெருசாக இருக்கும். புதினா வாங்கிட்டு வந்தோம்னா இலையை பறிச்சுட்டு நட்டு வச்சாலே வந்துடும். அப்போவே புதிதாக பறித்து செய்கிற நாட்டு புதினாவோட நறுமணமே தனிதான். கொத்தமல்லி மே மாதத்துலேருந்து அக்டோபர் வரைக்கும் தினசரி பறிச்சுக்கிற மாதிரி 15 நாட்களுக்கு ஒரு முறை வேறு வேறு தொட்டிகளில் மாற்றி மாற்றி போட்டுக்கிட்டே இருப்பேன். நாட்டு மல்லியோட வாசனைக்கு நான் அடிமைங்க. புதினாவை கூட காய வச்சு குளிர்காலத்தில் பயன்படுத்திக்குவோம். கொத்தமல்லியை அப்படி பயன்படுத்த முடியுமான்னு தெரியல. இந்த தோட்டமே தக்காளிக்காகவும் கொத்தமல்லிக்காகவும் தாங்க. எப்படி தலை தலைன்னு இருக்குன்னு பார்த்தீங்களா? கண் வைக்கக்கூடாது. ஒரு கத்தாழையும் வச்சுருக்கோம். இது பாட்டில் வைக்கிறதுக்கு பயன்படுத்துறது. இதுலேயும் நான் செடி வச்சிட்டேன் இந்த மாதிரி. இதுக்கப்புறம் இது பெருஞ்சீரக செடி. இதோட இலைகள் அவ்வளவு வாசனை. சாலடில் போட்டு மதிய உணவுக்கு எடுத்துகிட்டு போய் மதிய உணவு இடைவேளையில் உங்களுடைய உணவை திறந்தீங்கன்னா எல்லாரும் கேட்பாங்க. அப்படி ஒரு வாசனையும் சுவையும் உண்டு இந்த சோம்பு இலைக்கு. இதுக்கு பேர் பசிலிக்கும். இந்த ஊரு துளசி செடிங்க. இதோட பூ பாருங்க, நம்ம துளசிலையும் பூ வரும் இல்லைங்களா? இவ்வளவு தாங்க எங்களோட மொத்த செடிகளும். இதெல்லாம் போன வருடத்தில் எங்கள் தோட்டத்திலிருந்து அறுவடை பண்ணினது. செடிகளுக்கு உரமாக நம்ம வாழைப்பழத்தோட தோல் பயன்படுத்தலாங்க. வாழைப்பழத்தை விட தோலில் தான் அதிக சத்துன்னு சொல்கிறாங்க. தோலில் பொட்டாசியம் சத்து நிறைஞ்சிருக்கு. அதனால் தோலை தண்ணியில் போட்டு 3 நாள் வரைக்கும் ஊற விடணும். பிறகு தோலை வெளியில் தூக்கி போட்டுட்டு இந்த தண்ணியை செடிகளுக்கு ஊற்றலாம். அவ்வளவு சத்துங்க. இல்லைன்னா வாழைப்பழத்தோலை சின்ன சின்னதாக வெட்டி வெயிலில் நல்லா மொறுமொறுன்னு காய வச்சு மிக்சியில் போட்டு தூள் பண்ணி அதையும் நம்ம செடிகளுக்கு போடலாம். அதுவும் சத்து தான். நாங்கள் க்ரீன் டீ பயன்படுத்துவோம். அந்த இலைகளையும் காய வச்சு செடிகளுக்கு உரமாக போடுவோம். பூச்சிக்கொல்லிக்கு வேப்பிலை பயன்படுத்தி இயற்கை பூச்சிக்கொல்லி இந்தியாவிலிருந்து கொண்டு வந்திருந்தேன். அதை பயன்படுத்துவேன். இல்லைன்னா 1 லிட்டர் தண்ணியில் 1 மேஜைக்கரண்டி சோடா உப்பு 1 மேஜைக்கரண்டி ஆலிவ் ஆயில் விட்டு கலந்து இலைகளுக்கு தெளித்தோம்னா பூச்சி வராதுங்க. இப்படி தாங்க எங்கள் தோட்டத்தை பராமரிக்கிறோம். நான் மட்டும் இல்லைங்க, வெளிநாடுகளில் வளர்கிற நம்ம பொண்ணுங்க பெரும்பாலானவங்க இந்த மாதிரி தோட்டம் வளர்க்குறதுல ஆர்வம் காட்டுறாங்க. நான் செடிகளை வளர்க்கும்போது என்ன கற்றுக்கிட்டேன்னா, விதைகளை போட்டோம்னா முட்டி மோதி எப்படியாவது வெளியில் வர முயற்சி பண்ணி வந்துடுது. இயற்கை எப்போவுமே பாசிட்டிவ், நேர்மறை தான். தொடர் முயற்சியையும் நேர்மறை எண்ணங்களையும் எங்கேயும் போய் கற்றுக்க தேவையில்லைங்க. ஒரு சின்ன செடி நமக்கு கற்றுக் கொடுத்துருது. நான் போன வருடம் ஜூலை மாதம் தகவல் தொழில்நுட்பத்துறையில் வேலைக்கு சேர்ந்திருந்தேன். நிறைய படிக்க வேண்டியது இருந்தது. அதனால் 3 நாள் தண்ணி ஊற்றாமல் விட்டுட்டேன். செடிகள் எல்லாம் வாடிடுச்சு. அப்புறம் தண்ணி ஊற்றி 1 மணி நேரத்தில் கொஞ்சம் தெளிஞ்சிடுச்சு. ஒரு பெரிய தக்காளி செடி மட்டும் வாடின மாதிரியே இருந்தது. அது பட்டு போகிற மாதிரி ஆயிடுச்சு. எனக்கு ஒரு மாதிரி குற்ற உணர்வாகி அதுக்கிட்ட பேச ஆரம்பித்தேன். இது என்னோட தவறு தான், இனிமேல் இந்த மாதிரி தவறு நடக்காமல் பார்த்துக்கிறேன், உன்னால் முடியும், நீ திரும்பி எனக்கு நிறைய தக்காளிகளை கொடுப்பேன்னு எனக்கு தெரியும்னு சும்மா அதுக்கிட்ட புலம்பி தள்ளிட்டு போய் தூங்கிட்டேங்க. அடுத்த நாள் காலையில் பார்த்தா தலை தலைன்னு சிரிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி கும்முன்னு வந்துடுச்சு. இந்த மாதிரி செடிகளோட நம்ம உறவாட முடியும். மிகப்பெரிய ஸ்ட்ரெஸ் பஸ்டர். மன அழுத்தத்திலிருந்து விடுபடுறதுக்கு மிகச்சிறந்த வழி. நாம் செடி வளர்த்தோம்னா தான் குழந்தைகளுக்கும் நம்ம சொல்லி கொடுக்க முடியும். அவங்கக்கிட்டையும் 4 விதைகளை கொடுத்து வளர்த்து கொடுன்னு சொல்லி ஊக்கப்படுத்தலாம். நிச்சயமாக உற்சாகமாக செய்வாங்க.
எப்போதும் கைபேசியோடு இருக்கிறாங்கல்ல, அது கொஞ்சம் குறையும்னு வைங்களேன். ஓய்வு பெற்றவர்கள்லாம் வீட்டு தோட்டம் வளர்க்கறது மனதுக்கும் உடலுக்கும் ஆரோக்கியமான பொழுதுபோக்கு அப்படின்றது என்னுடைய தாழ்மையான கருத்து. நேரம் போகவே மாட்டேங்குது அப்படின்ட்டு சொல்கிறவங்களுக்கு அட்டகாசமான வழி. என்ன சொல்கிறீங்க நீங்கள்? மற்றொரு காணொளியில் ஜெர்மன் மக்கள் எப்படி தோட்டத்துக்கு முக்கியத்துவம் தராங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இந்த காணொளி உங்களுக்கு கொஞ்சம் பயனுள்ள தகவல்களை தந்திருக்கோன்ட்டு நான் நினைக்கிறேன். நீங்களும் வீட்டு தோட்டம் வளர்க்க முயற்சி செய்து பாருங்கள். வீட்டு தோட்டம் வளர்ப்போம், இயல்பான இயற்கையான வாழ்க்கை வாழ்வோம். நன்றி, வணக்கம்.